Hello guys, welcome to our channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு ரெசிபி வீடியோங்க. ரொம்ப சிம்பிளா சீக்கிரமா செய்யக்கூடிய ஒரு மீன் குழம்பு மீன் வறுவல் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மீன் வறுவலுக்கு தேவையான மசாலா எல்லாம் ரெடி பண்ணி மீனை ஊற வச்சிட்டு அதுக்கு அப்புறம் மீன் குழம்பு செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். நாங்க வந்து இன்னைக்கு வறுவலுக்கு வந்துங்க நெய் மீனும் ஜிலேபி மீனும் ரெண்டும் சேர்ந்து 1 கிலோ எடுத்துட்டு வந்திருக்கோம். சோ 1 கிலோ மீனுக்கு என்னெல்லாம் இன்கிரிடியன்ட்ஸ் போடுறோம் அப்படிங்கறத பார்க்கலாம். 1 கிலோ மீனுக்குங்க 10 ல இருந்து 15 சின்ன வெங்காயம், 10 வரமிளகா, 1 ஸ்பூன் குருமிளகு, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு பெரிய துண்டு இஞ்சி, 15 ல இருந்து 20 பல் பூண்டு. இப்போ நம்ம இந்த எடுத்து வச்சிருக்கிற இந்த எல்லா பொருளையுங்க நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சு எடுத்துட்டு வந்துக்கலாம். மசாலா நல்லா அரைச்சு எடுத்துட்டு வந்துட்டோங்க. இது கூட ஒரு 1/2 லெமன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை மீன் மேல அப்ளை பண்ணிக்கலாங்க. மசாலா எல்லாம் தடவியாச்சுங்க. இது ஒரு 1 மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ள நம்ம மீன் குழம்பு வச்சிடலாங்க. நம்ம மீன் குழம்பு செய்யறதுக்குங்க ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கலாங்க. வைக்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தை தொளிச்சு வச்சிருக்கேங்க. ஒரு 25 ல இருந்து 30 பல் பூண்டு எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த சின்ன வெங்காயத்தையும் பூண்டைங்க நல்லா வந்து 1க்கு 2 இடிச்சு எடுத்துக்கலாம். தேங்காய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. அடுத்தது கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சமாக சீரகம், அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நம்ம இடிச்சு வச்ச பூண்டு, இடிச்சு வச்ச வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வணங்கட்டுங்க. வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு 6 பச்சை மிளகாய் லைட்டா கீறி வச்சிருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. ஒரு 5 தக்காளியை வந்து நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வணங்கணுங்க. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூளுங்க, மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க, குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது 1 நிமிஷம் நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த புளியோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டுங்க. நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ ஊற்றிக்கலாங்க. இப்போ உங்களுக்கு குழம்பு வந்து எந்த அளவுக்கு தண்ணியாட்ட வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிக்கிட்டுங்க. கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மீன் போட்டுக்கலாம்.
இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற மீன் போட்டுக்கலாங்க. நாங்கள் வந்து குழம்புக்கு வந்துங்க 1 கிலோ மத்தி மீன் எடுத்து வச்சிருக்கிறேங்க. இந்த மத்தி மீனில் குழம்பு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மீனெல்லாம் சேர்த்தாச்சுங்க. மீன் சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு வந்து அதிகமாக கிளறி விடக்கூடாதுங்க. மீனெல்லாம் வந்து கரைஞ்சி போயிடும். மீன் சேர்த்து ஒரு நிமிஷத்தில் இறக்கிடலாங்க. இப்போ நம்ம மீன் குழம்பு வந்து ரெடி ஆயாச்சுங்க. மீன் குழம்பு இறக்கிக்கலாம். இந்த சூட்லேயே வந்து இந்த மீன் வந்து வெந்துருங்க. மீன் குழம்பு ரெடி ஆயாச்சுங்க. அடுத்தது நம்ம மீனை வறுத்துக்கலாம். இப்போ கல்லுக்கு சூடாயிருச்சுங்க. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம் இதில். மீன் குழம்பு எப்படி இருக்கு? சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். நல்லா இருக்குங்க, சாப்பிடலாம். சும்மா சொன்ன சூப்பராக இருக்குது. நல்லா வெந்திருக்குங்க மீன், சூப்பராக வெந்திருக்குது. மீன் ஃப்ரைமே நல்லா குக் ஆகிருக்கு.